Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பவித்ரன் ஆட்டோ கன்சல்டிங் சேலத்தில் இருக்கோம். கிட்டத்தட்ட மாதம் 50 லாரிகளுக்கு மேலே இவங்க வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் அதிகமாக இவங்களோட வாடிக்கையாளர்கள் அதிகமாக டிரைவர்ஸ் தான். ஸோ நிறைய பேர் கம்மி விலையில் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் தரமான வண்டியாக இருக்குது. நாங்கள் வாங்கிட்டு போயிட்டோம், அதுக்கப்புறம் ரெண்டாவது வண்டி வாங்குற அளவுக்கு இந்த இடம் வந்து ராசியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க. இந்த தடவையும் நம்மகிட்ட கிட்டத்தட்ட 20 வண்டிகளுக்கு மேலே இருக்குது. ஸோ நம்ம வீடியோவில் எத்தனை வண்டி காட்ட முடியுமோ அத்தனை வண்டியுமே காட்ட போகிறோம். குறிப்பிட்ட விலையில் டிரைவர்களுக்கு குறிப்பிட்ட லோன் வசதியோட எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி தந்து, அது மட்டும் இல்லை சார் எனக்கு கண்டெய்னர் மட்டும் வேணும், இல்லை சார் எனக்கு லாரி மட்டும் வேணும், இல்லை சார் எனக்கு இது கன்வெர்ட் பண்ணி தாங்க, இல்லை எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, ஸோ அதனால் வண்டிக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாத வண்டியை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குற எல்லாத்துக்குமே லோக்கலில் ஓட்டணுமா இல்லை வெளியே ஓட்டணுமா, ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வண்டி வேணுமோ நீங்களும் ஓனர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையோடு இருந்தீங்க அப்படின்னா போதும், கட்டாயம் இது வந்து உங்களுக்கு ஆப்டாக செட் ஆகும். ஒரு ராசியான ஒரு நிறுவனம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட இது வரைக்குமே அவங்க 300 வண்டிகளுக்கு மேலே இந்த